பிரியமான என் தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான காலை வேளையில் உங்களோடு கூட சேர்ந்து ஆராதிப்பதில் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறேன். கர்த்தருடைய ஆலயத்தில் வருவதில் எத்தனை மன மகிழ்ச்சியாக இருக்கிறது அல்லவா? எல்லாருமாய் கண்களை மூடி அவருடைய சமூகத்தில் வந்திருக்கிற நம்மை ஆண்டவரை நோக்கி பார்த்து சொல்வோம், ஆண்டவரே நீர் ஒருபோதும் எங்களை வெட்கப்படுத்துகிற தேவன் அல்ல அப்பா. இம்மட்டுமாய் ஆண்டவரே அப்பா, இம்மட்டும் எங்களை காத்து வந்த தேவனாகிய கர்த்தர் நீர் ஒருவர் தான். இம்மட்டும் நீர் காத்து வந்த தேவன் நீர் ஆண்டவரே அப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மை போல் வேறு தேவன் எவரும் இல்லையப்பா. உம்முடைய கிருபை ஆண்டவரே அப்பா ஆயிரம் தலைமுறை மேலான கிருபை ஆயிருக்குது சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே அப்பா. உமக்கே ஆராதனை செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் உண்மை உள்ள தேவனாகிய கர்த்தர் அப்பா. ஆண்டவரே நீர் சேனைகளின் கர்த்தராய் இருக்கிறபடியால் உமக்கே ஆராதனை செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஓ, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமமே. அவரை பார்த்து சொல்லுவோமா? இயேசு ராஜனே, இயேசு ராஜனே, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இயேசு ராஜனே, இயேசு ராஜனே, மேலானவர் உண்மையுள்ளவர், ஆயிரம் தலைமுறை இரக்கம் செய்பவர், மேலானவர் உண்மையுள்ளவர், ஆயிரம் தலைமுறை இரக்கம் செய்பவர். உன் கிருபை தலைமுறை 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 உள்ளது. உன் தயவு தலைமுறை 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 உள்ளது. சொல்வோமா அவர் பாட்டு? கிருபை தலைமுறை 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 உள்ளது. உன் தயவு தலைமுறை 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 உள்ளது. இயேசு ராஜனே, இயேசு ராஜனே, இயேசு ராஜனே, இயேசு ராஜனே. உம்முடைய கிருபை பெரியது ராஜா, உம்முடைய தயவு பெரியது சுவாமி. இந்த கடைசி ஆண்டவரே அப்பா, இந்த கடைசி வாரத்தில் எங்களை கொண்டு வந்திருக்கிறீங்களே சுவாமி, உமக்கே ஆராதனை செலுத்துகிறோம் ராஜா. உம்முடைய கிருபை தான் எங்களை தாங்கி வந்தது சுவாமி. அதற்காக நன்றி உள்ள இருதயத்தோடு ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிறோம் ராஜா. உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லையே சுவாமி. உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்தவர்கள் ஆண்டவரப்பா, அவர்களுடைய முகங்கள் ஆண்டவரப்பா பிரகாசித்தது என்று வேதம் சொல்லுகிறதே ராஜா. உம்முடைய முகத்தையே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபை பெரியதப்பா. உம்முடைய கிருபையை குறித்து ஆண்டவரப்பா நாங்கள் பாடிக்கொண்டே இருப்போம் சுவாமி. நீங்க நல்லவர். ஓ எஸ் லார்ட். அவரை பார்த்து சொல்லுவோமா? கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது. உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது. உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது.
ஆமா ஆண்டவரே அப்பா, சோர்ந்து போன நேரமெல்லாம் உம்முடைய கிருபை எங்களை தாங்கினதே. பலவீன நேரத்தில் ஆண்டவரே அப்பா, உம்முடைய பலன் எங்களுக்கு பூரணமாய் விளங்க செய்தீரே சுவாமி. உம்முடைய வார்த்தையில் நீர் உண்மை உள்ளவராய் இருந்தபடியால் உமக்கு நன்றி ஆண்டவரே. வனாந்திரமான ஒரு பாதையில் நாங்கள் நடந்து கொண்டு இருந்தாலும் தேவனே, உம்முடைய மன்னாவை கொண்டு எங்களை போஷித்தீரே சுவாமி. உமக்கே ஆராதனை செலுத்துகிறோம் ஆண்டவரே, உமக்கே ஆராதனை அப்பா, உமக்கே ஆராதனை. மாறாத நல்ல கிருபையே, கிருபையே சொல்லுவோமா, கிருபையே மாறாத நல்ல கிருபையே. இந்த கிருபைக்காக கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய அன்பை குறித்தே நாங்கள் பாடுவோம் ஆண்டவரே அப்பா. உம்முடைய நல்ல உள்ளத்திற்காகவே நாங்கள் பாடுவோம் சுவாமி. உம்மை விட்டு விலகி இருந்த நாட்களும் ஆண்டவரே தகப்பனே அப்பா, நீர் எங்களோடு கூடவே இருந்தீரே. உம்முடைய உடன்படிக்கை ஆண்டவரே இன்றும் ஆண்டவரே அப்பா நிலைத்திருந்ததே சுவாமி. நீர் செய்த நீர் ஆண்டவரே அப்பா பண்ணின ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் ஆண்டவரே அப்பா, அது இன்றும் ஆண்டவரே அப்பா, இன்றைக்கும் ஆண்டவரே தகப்பனே அப்பா, அது ஜீவனுள்ள வார்த்தைகளாய் இருக்கிறதே சுவாமி. நீர் என்றைக்கும் மாறாதவர் அப்பா. நீர் சொன்னீரே அப்பா, நானே கர்த்தர், நான் மாறாமல் இருக்கிற ஒரு தேவன் என்று சொன்னீரே. நான் மாறுவதில்லை என்று சொன்னீரே தகப்பனே. நீர் மாறாதவர் அப்பா. அதற்காகவே உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களோடு கூட இருங்க அப்பா. உமக்கு பிரியமுள்ள ஒரு ஆராதனை எங்களோட உள்ளத்திலிருந்து புறப்பட்டு வரட்டும் சுவாமி தகப்பனே. உமக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியத்தை நாங்கள் செய்திருந்தாலும் எங்களை தயவா எங்களை மன்னித்து சுவாமி. ஆண்டவரே அப்பா, உம்முடைய ஒரே குமாரனாகி இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமா எங்களை கழுவி எங்களை பரிசுத்தமாக்குவீராக. பலப்படுத்துங்க ஆண்டவரே, பலப்படுத்துவீராக. ஆராதனை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீர் ஆண்டவரே அப்பா எங்களை தொடுவீராக. நீர் எங்களை ஆண்டவரே அப்பா உடைத்து வணைவீராக தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் நாம் ஜெபித்து பெற்றுக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென். அருமையான காலை வேளையில் நமக்கு தெரிந்த ஒரு பாடலை பாடி எல் ஷடாய் இம்மட்டுமாய் நம்மோடு கூட இருந்த ஒரு தேவன் என்று சொல்லி கரங்களை தட்டி உற்சாகத்தோடு பாடுவோமா? எஸ் லார்ட், நீர் எல் ஷடாயா இருந்த தேவன், எந்த துணையாய் இருக்கிற ஒரு தேவன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி கரங்களை தட்டி உற்சாகத்தோடு பாடுவோமா? எஸ் லார்ட், உண்மையே நாங்கள் பாட வந்து இருக்கிறோம் ஆண்டவரே. சந்தோஷத்தோடு மன மகிழ்ச்சியோடு சொல்லுவோம் எல் ஷடாய், எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். எல் ஷடாய், எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். எண்ணிலா நன்மைகள் என் வாழ்வில் செய்தீரே, எண்ணிலா நன்மைகள் என் வாழ்வில் செய்தீரே, என் வாழ்வின் பலன் நீரே, என் வாழ்வின் பலன் நீரே. எல் ஷடாய், எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். சொல்வோமா? எல் ஷடாய், எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். காலை தோறும் கிருபை பொழியும், கிருபையே ஸ்தோத்திரம். காலை தோறும் கிருபை பொழியும், கிருபையே ஸ்தோத்திரம். உங்கள் நாமம் எந்த இன்பம், உமது செட்டை அடைக்கலம். உங்கள் நாமம் எந்த இன்பம், உமது செட்டை அடைக்கலம். எண்ணிலா நன்மைகள் எந்த வாழ்வில் செய்தீரே. சொல்லுவோமா? எண்ணிலா நன்மைகள் எந்த வாழ்வில் செய்தீரே. எண்ணிலா எண்ணிலா நன்மைகள்
நீரே. எல் ஷடாய், எல் ஷடாய், எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். எல் ஷடாய், எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது. சொல்வோமா? அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். தேவ கிருபை, தேவ கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். நெருக்கப்பட்டும் மடிந்திடாமல் கர்த்தர் தாம் நம்மை காத்ததாலே, நெருக்கப்பட்டும் மடிந்திடாமல் கர்த்தர் தாம் நம்மை காத்ததாலே, அவர் நல்லவர் சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சொல்லுவோமா? அவர் நல்லவர் சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவ கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். சத்துரு சேனை தொடர்ந்து சூழ்கையில் பக்தனம் தாவீதின் தேவன் நமக்கு. சத்துரு சேனை தொடர்ந்து சூழ்கையில் பக்தனம் தாவீதின் தேவன் நமக்கு. முன் சென்றாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. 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 தேவ கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோம். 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 முன் சென்றாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. முன் சென்றாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆம் தகப்பனே, உம்முடைய கிருபை என்றும் உள்ளதப்பா, உம்முடைய கிருபை என்றும் உள்ளது ஆண்டவரே. மலைகள் விலகி போனாலும் ஆண்டவரே, பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் உம்முடைய கிருபை என்றைக்கும் மாறாதே சுவாமி. உம்முடைய கிருபை போதுமானதா இருக்கிறது அப்பா. ஓ காலை தோறும் உம்முடைய கிருபை ஆண்டவரே அப்பா, புதிதான கிருபை நீர் ஊற்றுகிறீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஓ நீங்க நல்லவர், பாதுகாத்தாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. பாதுகாத்தாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
மத்தியில் இம்மானுவேலராய் இருந்த தேவன் அவர் காலைதோறும் கிருபை பொழிகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். அவர் நல்லவர் அல்லவா? அவர் நல்லவர் அல்லவா? இயேசுவே, நீங்க பெரியவர் அப்பா, நீங்க பெரியவர் ஆண்டவரே. உம்மையே ஆராதிக்கின்றோம் சுவாமி. ஓ, உம்முடைய கிருபை பெரியதப்பா. புறஜாதியாய் இருக்கிற ஆண்டவரே அப்பா, எங்களை ஆண்டவரே அப்பா நாங்கள் உம்மை துதிக்க வைத்தீரே சுவாமி, எங்களை துதிக்க வைத்தீரே ராஜா. உம்முடைய நாமத்தை தரித்திருக்கிற ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே அவர்களா எங்களை மாற்றி இருக்கிறீங்களே தகப்பனே. ஓ, மக்கே ஆராதனை அப்பா. இது மாபெரும் கிருபை தேவப்பனே. இந்த இயேசு என்கிற ஒரு நாமத்தின் கீழாகவே இது நமக்கு ஒரு அடைக்கலமாகவே மாற்றி கொடுத்தாரே. அவர் நல்லவர் அல்லவா? நம்மை பாதுகாத்தார் அல்லவா? இம்மட்டும் ஆண்டவர் நம்மை பாதுகாத்தார் அல்லவா? இந்த வாரத்தின் கடைசி வாரத்தை ஆண்டவர் காண செய்திருக்கிறபடியால் எல்லாருமாய் ஆண்டவரை நோக்கி பார்த்து சொல்லுவோம், ஆண்டவரே உமக்கே நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமக்கே எங்களுடைய துதியை செலுத்த வந்திருக்கிறோம் ஆண்டவரே. உமக்கே எங்களுடைய துதியை செலுத்த வந்திருக்கிறோம் நாதா. ஓ பரலோகமே அப்பா, உம்மை துதிக்கிறபடியால் உம்மையே நாங்கள் துதிப்போம் ஆண்டவரே அப்பா. வானத்தில் உம்முடைய சித்தம் எப்படி நிறைவேறுகிறதோ அதை போலவே பூமியில் உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும் அப்பா. பூமியில் உள்ள எல்லா ஜாதிகளும் உம்மை பார்த்து ஆண்டவரே உம்மை துதிக்கட்டும் ஆண்டவரே. எல்லா நாவுகளும் ஆண்டவரே அப்பா அறிக்கை செய்வதாக, இயேசுவே நீர் ஒருவரே ஆண்டவராய் இருக்கிறபடியா சொல்லி சொல்லி துதிப்போமா. கரங்களை தட்டி பரலோகமே உம்மை துதிப்பதா. கர்த்தாவே நீர் அங்கே வாழ்கிறீர் என்று சொல்லி கரங்களை தட்டி உற்சாகத்தோடு பாடுவோமா. ஓ எஸ் லார்ட். பரலோகமே உம்மை துதிப்பதா. கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே எழுந்தருளும். பரலோகமே உம்மை துதிப்பதா. கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே எழுந்தருளும். சொல்லுவோமா. துதிக்கிறோம் துதிக்கிறோம், ஒன்றாக சேர்ந்து துதிக்கிறோம். அல்லேலூயா. துதிக்கிறோம் துதிக்கிறோம், சபையாக சேர்ந்து துதிக்கிறோம். உந்தன் நாமம் உயர்த்தும் இடத்தில் அங்கே வாசம் செய்வீர். உந்தன் நாமம் உயர்த்தும் இடத்தில் அங்கே வாசம் செய்வீர். துதிக்கிறோம் துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். அல்லேலூயா. துதிக்கிறோம் துதிக்கிறோம், சபையாக சேர்ந்து துதிக்கிறோம். பரலோகமே உம்மை துதிப்பதா. கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே எழுந்தருளும். பரலோகமே உம்மை துதிப்பதா. கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே எழுந்தருளும். துதிக்கிறோம் துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். அல்லேலூயா. துதிக்கிறோம் துதிக்கிறோம், சபையாக சேர்ந்து துதிக்கிறோம். உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை, சர்வ சிருஷ்டிகரே. சொல்லுவோமா. உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை, சர்வ சிருஷ்டிகரே. துதிக்கிறோம் துதிக்கிறோம், ஒன்றாக சேர்ந்து துதிக்கிறோம். அல்லேலூயா. துதிக்கிறோம் துதிக்கிறோம், சபையாக சேர்ந்து துதிக்கிறோம். அல்லேலூயா. துதிக்கிறோம் துதிக்கிறோம், ஒன்றாக சேர்ந்து துதிக்கிறோம். அல்லேலூயா. துதிக்கிறோம் துதிக்கிறோம், சபையாக சேர்ந்து துதிக்கிறோம். துதியும் கனமும் மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். துதியும் கனமும் மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். துதிக்கிறோம் துதிக்கிறோம், சபையாக சேர்ந்து துதிக்கிறோம். அல்லேலூயா. துதிக்கிறோம் துதிக்கிறோம்,
ஒன்றாக சேர்ந்து துதிக்கிறோம். அல்லேலூயா துதிக்கிறோம் துதிக்கிறோம். ஒன்றாக சேர்ந்து துதிக்கிறோம். அல்லேலூயா துதிக்கிறோம் துதிக்கிறோம். சபையாக சேர்ந்து துதிக்கிறோம் துதிக்கிறோம் துதிக்கிறோம். சபையாக சேர்ந்து துதிக்கிறோம். அல்லேலூயா துதிக்கிறோம் துதிக்கிறோம். ஒன்றாக சேர்ந்து துதிக்கிறோம். உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை சர்வ சிருஷ்டிகரே. உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை சர்வ சிருஷ்டிகரே. கரங்களை உயர்த்தி துதிக்கிறோம் துதிக்கிறோம். ஒன்றாக கூடி துதிக்கிறோம். அல்லேலூயா துதிக்கிறோம் துதிக்கிறோம். சபையாக சேர்ந்து துதிக்கிறோம். நாம் தேவ பிள்ளை, நம் தேவனை போல் வேறு எவரும் இல்லை. தேவ பிள்ளை, இந்த காலை வேளையில் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை நான் சொல்லுகிறேன். நம் தேவனை போல் வேறு தேவன் எவரும் இல்லை. இந்த சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறபடியா அவரை பார்த்தே சொல்வோம், ஆண்டவரே அப்பா உம்மை நான் துதித்துக் கொண்டே இருப்பேன். ஆண்டவரே, என்ன வந்தாலும் சுவாமி, எது நடந்தாலும் ராஜா, உம்மையே நாங்கள் துதிக்கின்றோம். ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தை நாங்கள் செய்வோம். ஆண்டவரே அப்பா, தேவ பிள்ளையே, பாவத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாயா? இந்த பாவத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை இல்லையா என்று தவித்துக் கொண்டிருக்கிறாயா? இந்த பாவத்தை நான் விடணும் என்று யோசிக்கிறேன், ஆனால் என்னால விட முடியலை என்று யோசிக்கிறாயா? பயப்படாதே, வலியும் ஜீவனும் சத்தியமுமாயிருக்கிற ஒரு நேசர் இருக்கிறார். அவர் ஒருவர் இருக்கிறார். அவருடைய நாமத்தை கூப்பிடுகிற யாவர் மேலும் அவர் இறங்கி வருவார். ஓ, நீங்க நல்லவர் தேற்றரவாளனே, நீர் ஒருவரே எங்களுக்கு போதுமானவரா இருக்கிறீங்கப்பா. பாவத்தை விட்டு விலக ஆண்டவரே அப்பா, பலன் நீர் கொடுக்கிறவராயிருக்கிறபடியா சொல்லுவோமா ஆண்டவரே அப்பா. எல்லாருமாய் நோக்கி பார்ப்போமா ஆண்டவரே தகப்பனே, உமக்கு பிரியமில்லாத காரியத்தை ஆண்டவரே அப்பா அதை விட்டு விலக ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். எல்லாருமாய் ஆண்டவரிடத்தில் கேட்போமா அப்பா. ஆண்டவரே, எங்களை மன்னியும் சுவாமி. ஓ, நீங்க நல்லவர், நீங்க நல்லவர் அப்பா. ஆண்டவர் சொல்லுகிறார், தேவப்பிள்ளை, வேதத்தில் இருக்கிறது, நீங்கள் என்னிடத்தில் நீங்க திரும்புவீர்கள், ஆனால் நான் உங்களிடத்தில் திரும்பி வந்து சேர்வேன் என்று ஆண்டவர் சொன்னாரே. மல்கியாவின் புஸ்தகத்தில் இருக்கிறது தேவப்பிள்ளை, 3வது அதிகாரத்தில் அவர் சொன்ன சொல்லை காப்பாற்றுகிறவராயிருக்கிறார். தேவப்பிள்ளை, இன்றைக்கு நீ மனம் திரும்பி ஆண்டவரிடத்தில் வருவாயானால், கெட்ட குமாரனை போல் தன் தகப்பனிடத்தில் நீ வருவாயானால், ஆண்டவரோடு கூட வர ஆயத்தமாயிருக்கிறார். ஆண்டவரோடு கூட வருகிறார். தேவப்பிள்ளையே, நீ பயப்படாதே, திகையாதே. ஒருவர் இருக்கிறார், சேனைகளின் கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். நீ அறியாததும் எட்டாததுமான காரியத்தை தெரியப்படுத்துகிற ஒரு தேவன் இருக்கிறார். அதனால் ஆண்டவரே அப்பா, எங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து உம்மிடத்தில் நாங்கள் சேருவோம் ஆண்டவர் என்று சொல்வோமா. கெட்ட குமாரன் தன் பாவத்தை எப்படி அறிந்து கொண்டு அதை அறிக்கை செய்து நான் தகப்பனிடத்தில் நான் திரும்பி போவேன் என்று சொல்லி அவன் எப்படி வந்தானோ, ஓ நீங்க நல்லவர் அப்பா. கெட்ட குமாரன் சொல்லுகிறார், நான் என் தகப்பன் வீட்டுக்கு நான் திரும்பி செல்லுவேன். அவர் என்னை ஒரு பிள்ளையா என்னை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, ஒரு வேலைக்காரனை போல நான் அவரிடத்தில் நான் போய் சேர்வேன். நான் கெஞ்சி கேட்பேன், அப்பா தகப்பனே, உம்முடைய மகனாய் என்னை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரிதான் அப்பா, ஒரு வேலைக்காரனை போல என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று
அவன் சொல்ல அவன் நடந்து கொண்டே போய் கொண்டிருக்கிறான். தூரத்தில் ஆண்டவர் அவனை கண்டு பொழுது, அவன் தகப்பன் அவனை கண்டு பொழுது ஓடி வந்து கட்டிப்பிடிக்கிற ஒரு தகப்பன் தான் இன்று காலை வேளை நாம் ஆராதித்துக் கொண்டே இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சுபாவம் உள்ளவரை தான் நாம் ஆராதித்துக் கொண்டே இருக்கிறோம். ஆண்டவரை பார்த்து சொல்வோமா, ஆண்டவரே உம்மை நான் மறவேன், உமக்காய் வாழ்வேன். உம்மை நான் மறவேன், உமக்காய் வாழ்வேன். அன்பே என் இயேசுவே ஆருயிரே, ஆட்கொண்ட என் தெய்வமே. அன்பே என் இயேசுவே ஆருயிரே, ஆட்கொண்ட என் தெய்வமே. வாழ்வோ சாவோ எதுதான் பிரிக்க முடியும்? வாழ்வோ சாவோ எதுதான் பிரிக்க முடியும்? அன்பே என் இயேசுவே ஆருயிரே, ஆட்கொண்ட என் தெய்வமே. அன்பே என் இயேசுவே ஆருயிரே, ஆட்கொண்ட என் தெய்வமே. உம் சித்தம் நான் செய்வேன், அதுதான் என் உணவு. உம் சித்தம் நான் செய்வேன், அதுதான் என் உணவு. அன்பே என் இயேசுவே ஆருயிரே, ஆட்கொண்ட என் தெய்வமே. அன்பே என் இயேசுவே ஆருயிரே, ஆட்கொண்ட என் தெய்வமே. எபினேசரே எபினேசரே, இதுவரையில் உதவினீரே. எபினேசரே எபினேசரே, இதுவரையில் உதவினீரே. இதுவரையில் உதவினீரே, இதுவரையில் உதவினீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. சொல்லுவோம் அவரை பார்த்து, ஆராதனை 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 ஆராதனை. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. சொல்லி துதிப்போமா, ஆராதனை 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 ஆராதனை. எல்ரோயி எல்ரோயி, என்னை கண்டீரே நன்றி ஐயா. எல்ரோயி எல்ரோயி, என்னை கண்டீரே நன்றி ஐயா. என்னை கண்டீரே நன்றி ஐயா, என்னை கண்டீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. மீண்டுமா சொல்லுவோமா, ஆராதனை ஆராதனை ஆராதனை
உள்ளத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை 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 ஆராதனை. மட்டும் எங்களோடு கூட இருந்தீங்களே தகப்பனே, உம்மோடு கூட நாங்கள் சேர எங்களுக்கு உதவி செய்வீராக அப்பா. உம்மோடு இருப்பதுதான் எங்களுடைய உள்ளத்தின் வாஞ்சை சுவாமி. எத்தனை பேருடைய வாஞ்சை அப்படி இருக்கிறது இந்த கால வேளை. உம்மோடு கூட இருப்பதுதான் ஆண்டவரே என்னுடைய உள்ளத்தின் வாஞ்சை அப்பா. இயேசுவே, எல்லா நாமத்திற்கு மேலான நாமமே, நீர் சேனைகளின் கர்த்தராய் இருக்கிறபடியால் ஆண்டவரே அப்பா, என் ஆத்துமா உமக்காகவே வாஞ்சிக்கிறது என்று எத்தனை பேர் சொல்ல முடியும்? நீங்கதான் ஆண்டவரே, நீங்க ஒருவர் தானப்பா. உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சையா. சித்தம் செய்வது என் இதயத்தின் ஏக்கமையா. உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சையா. சித்தம் செய்வதுதான் என் இதயத்தின் ஏக்கமையா. இயேசையா, உம்மைதானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். இயேசையா, உம்மைதானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே. என் வாரங்கள் என் சுமைகள் என் வாரங்கள் யாவையும் செய்து முடிக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு கூட இருங்க சுவாமி. எங்களை பலப்படுத்தி எங்களை நடத்துவீராக ராஜா. நீர் சேனைகளின் கர்த்தராய் இருக்கிறபடியால் உமக்கே ஆராதனை செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை பலப்படுத்துங்க, எங்களை ஆசீர்வதிங்க அப்பா. எங்களை நீர் நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரேப்பா. இப்பொழுது கடந்து வருகிற வார்த்தைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை ஆண்டவரேப்பா உம்மிடத்தில் வெறுமையாய் திரும்பி வருவதில்லையே சுவாமி. உடைந்து போயிருக்கிற எங்களுடைய உள்ளங்களை எல்லாம் மாற்றி தேற்றட்டும் அப்பா. பலப்படுத்துங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தில் நாம் ஜெபித்து பெற்றுக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல நல்ல தகப்பனே. ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த ஞாயிறு ஆராதனையிலே தெய்வம் நம்மை கொண்டு வந்து தேவனுடைய வார்த்தைகளை கேட்கும் முறை ஆராதிக்கும் கர்த்தர் கொடுத்த இந்த புதிய கிருபைக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தை ஒளிந்து போகாது என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆற்றி தேற்றி தேவன் சமூகத்தில் நிலைநிறுத்துவதற்கு தேவன் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களுக்காய் நன்றி செலுத்துவோம். நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்கு வித்தியாசமான எண்ணங்களோடு நம்முடைய கர்த்தர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த ஆராதனை வேளையிலே தேவன் நம்மை கொண்டு வந்து மகிமைப்படுத்தி நம்மை ஆசீர்வதித்து வருகிற எல்லா கிருபைக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். என்றால் அவர் ஒருவர் தான் நம்மை நடத்தக்கூடியவராக இருக்கிறார். என் அருமையான தேவ பிள்ளையே, இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் இந்த லாக்டவுன் என்கிறதான நிலைமையிலே மனிதன் சந்தித்து பேசுவது கூட கடினமாக இருக்கிற சூழ்நிலைகள். ஆனால் இந்த நிலைமையிலே தேவன் நம்மை நடத்துவது அவர் நம்மேல் வைத்த மாபெரும் கிருபை. அவருடைய ஆசீர்வாதத்தின் கதவுகளை நாம் அறிந்து தேவனிடத்திலே கடந்து வர கர்த்தர் நமக்கு உதவி செய்யும்படியாய், நம்முடைய விண்ணப்பங்களை கேட்கிற தேவனாய் கர்த்தர் நமக்கு நன்மை செய்யும்படியாய் இந்த ஆராதனை வேளையிலே முற்றிலுமாய் நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட பேசும் என்று சொல்லி கேட்போம். தேவ வார்த்தைகள் நம்மிடத்திலே வரும்பொழுது நம்முடைய இருதய கதவை திறந்து கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நாம் இடம் கொடுப்போமானால் நம்முடைய ஜீவியத்தில் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் நிச்சயமாக நிறைவேறும். ஆகவே அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு இந்த காலை ஆராதனையை நாம் தேவனை ஆராதிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆகவே நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் மகா கிருபையும் இரக்கமும் அன்புமுள்ள நல்ல ஆண்டவரே, கர்த்தாவை ஒவ்வொரு வாரமும் எங்களோடு கூட தனிப்பட்ட விதத்தில் இடைப்பட்டு கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். மாறாத பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. எங்கள் குடும்பத்தின் மேலும் எங்கள் மேலும் எங்கள் சபையின் மேலும் நீர் வைத்திருக்கிற மாபெரும் அன்புக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அநேக மக்கள் அப்பா இந்த தெய்வனை அறிய முடியாதபடி ஆண்டவரே உலகத்தில் அநேக விதமான கட்டுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தாவே, அவர்களை நீ சந்திக்க ஆண்டவரே இந்த நாட்களில் உமது கிருபையை நீர் வைத்திருக்கிறதுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே கர்த்தாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அநேக மக்களை நாங்கள் விடுவிக்க எங்களுக்குள்ள இந்த ஜீவ வார்த்தைகள் கர்த்தாவை இருக்க உதவி ஜெபிக்கிறேன். வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் படைத்த எங்கள் தேவனாய் கர்த்தருடைய வார்த்தைகள் எங்கள் இருதயத்திலே ஆழமாய் பதிய உதவி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எங்களை முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த காலை ஆராதனை வந்த ஒவ்வொரு பிள்ளைகளோடும் உங்களுடைய சமூகம் இருக்கும்படி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எங்கள் விண்ணப்பங்களை கேட்கிற தேவனாய கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறதுக்காய் உமக்கு நன்றி. ஆசீர்வதியும் அப்பா, கனப்படுத்தும் தேவ வார்த்தைகள் ஒவ்வொன்றும் கர்த்தாவை எங்களோடு கூட இடைபடும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, இந்த காலவெளியிலே தேவன் நமக்கு கொடுத்திருக்குதான மகிமையான வார்த்தைகளை சிந்திக்க கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தராகிய ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்கு நேராக வழிநடத்தி கொண்டு வருகிறார். ஆகவே அவர்களுக்கு காணப்பட்ட ஒரு அனுபவப்பட்டுதான் ஒரு தலைவனாக இருந்தவன் மோசே மறைவுக்கு பிற்பாடு யோசுவா இந்த காரியத்தை, இந்த பொறுப்பை அவன் தன் காலத்தில் எடுத்துக்கொண்டான். அந்த உத்தரவாதம் அவன் மேல் விழுந்தது. ஆகவே யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து கொண்டு வருகிறான். அவனுக்கு தெரியும் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படிப்பட்டவர்கள், வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் என்பது தெரியும், போராட்டம் நிறைந்த மக்கள் என்று தெரியும். தேவனுடைய வார்த்தைகளுக்கு அவர்கள் அநேக முறை கீழ்ப்படியாமல் போவதை அவன் அறிந்திருக்கிறான். ஆனாலும் கர்த்தர் சொன்னார், யோசுவாவே பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று கர்த்தர் சொன்னார். அந்த வாக்கின் பிரகாரமாக இஸ்ரவேல் ஜனங்கள் நடத்தி கொண்டு வந்து எரிகோவுக்கு முன்பாக நின்று எரிகோவை அவன் ஜெயித்தான். எரிகோவின் வெற்றி யோசுவாவுக்கு ஒரு பெரிய வெற்றியாக இருந்தது. ஆனாலும் கூட அவர்கள் அருகாமையில் இருந்தான ஒரு பட்டணத்தை அவனால் ஜெயிக்க முடியவில்லை. அருமையான தெய்வ பிள்ளையே, சில வேளைகளில் நாம் அநேக பெரிய வெற்றிகளை நாம் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து நாம் வெளிவர முடியாமல் இருக்கிறோம். இந்த பட்டணத்திலே இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் போய் யுத்தம் செய்து பிடிக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். அருமையான தேவ பிள்ளையே, ஆனால் அதற்கு முன்பாக தேவன் சில பாடங்களை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை பார்க்கிறோம். தேவனாய கர்த்தர் சொன்னார், எரிகோவில் இருக்கிற எந்த ஒரு பொருளும் உங்களுக்கு இருக்கக்கூடாது என்றால் எரிகோ ஒரு சபிக்கப்பட்ட பட்டணம் என்று சொன்னார். அருமையான தேவ பிள்ளையே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் அநேக முறை தோல்விகளை சந்திப்பதற்கு காரணம் தேவன் சொல்லாத ஒரு காரியத்தை நாம் எடுத்துக்கொள்வதனாலே நம்முடைய வாழ்க்கையில் சாபத்தீடான சில சம்பவங்கள், சாபத்தீடான வாழ்க்கையை நாம் வைத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியை எதிர்பார்ப்பது ஒரு கடினமான காரியமாக இருந்தது. ஆகவே நாம் வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறதே பிள்ளையே, இவர்கள் மேல் போய் அங்கு ஒரு 2000 3000 பேர் போனால் போதும், நாம் அதை ஜெயித்து வரலாம் என்று சொன்னார்கள்.
தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருபோது வெட்கப்பட்டு போவது தேவனுக்கு விருப்பமில்லை. அல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய வெட்கங்களை மாற்றி இருக்கிறவர், நம்மை விடுதலையாக்கி இருக்கிறவர். நாம் தேவனுடைய வார்த்தைகளை மீறி போகும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில தோல்விகளும் போராட்டங்களும் பிரச்சனைகளும் வருவதை பார்க்கிறோம். தேவன் சொன்னார், யோசுவாவே, இந்த எரிகோ பட்டணத்தில் உனக்கு ஒன்றும் இருக்கக்கூடாது என்று சொல்லி. ஆனால் அவர்களோ அந்த வார்த்தையை கேட்டும் கூட, யோசுவா சொன்ன ஆலோசனை அவள் கேட்டும் கூட கீழ்ப்படியாதவர்களாக ஆகான் என்பவன் எரிகோவிலே காணப்பட்டதான சில சாபத்தீடான பொருளை எடுத்துக்கொண்டு வந்து என்னுடைய கூடாரத்தின் மறைவிலே மறைத்து வைத்தான். கர்த்தர் கொடுக்காத எந்த ஒரு ஆசீர்வாதத்துக்கும் நீ ஆசைப்படாதே. தேவன் கொடுத்தால் ஒரு வெற்றி இருக்குமானால், இந்த ஆகானின் நிமித்தமாக இந்த ஆயி பட்டணத்தில் ஒரு தோல்வியை கர்த்தர் சந்தித்தார். அருமையான தேவப்பிள்ளையே, இந்த கால வேளையில கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஜீவனுக்குள்ளாக தேவன் ஒருவரே வாசம் பண்ண வேண்டும். தேவன் காட்டாத ஒன்றுக்காக நாம் ஆசைப்பட்டோ, தேவன் கொடுக்காத ஒன்றில் நாம் ஏங்கியோ இருக்கக்கூடாது. கர்த்தர் என்ன சொல்கிறது செய்வோம். ஆனால் இவன் அதை எடுத்து வந்து அந்த கூடாரத்தின் மறைவிலே நடுவிலே வைத்தது புதைத்து விட்டான். அருமையான தேவ ஜனமே, அங்கே அவர்களுக்கு தோல்வி வந்தது. 36 பேரை வெட்டி எடுத்தார்கள். தேவனாய கர்த்தர் நம்மை எப்பொழுதுமே சந்தோஷமாய் நடத்துகிற தேவனாய கர்த்தருக்கு முன்பாக நாம் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவோம் என்கிறதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஆனால் இங்கு நடந்தது என்ன? ஆயி பட்டணத்தின் தோல்வி இதோ யோசுவாவுக்கு ஒரு பெரிய ஒரு வேதனையை கொடுத்தது. அருமையான தெய்வ பிள்ளையே, சில வேளைகளில் நாம் வைத்திருக்கிற ரகசிய பாவங்கள் நம்முடைய ஜீவியத்தில் நஷ்டத்தை கொண்டு வந்து விடுகிறது. நாம் அவைகளை அறிக்கை செய்ய விட்டுவிடாத ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்லுகிறோம் நாம், ஆனால் இன்னும் தேவனுக்கு விருப்பமில்லாத சில சம்பவங்கள், விருப்பமில்லாத சில பாவங்கள், நம்முடைய அந்தரங்க பாவத்தின் மூலமாய் நம்முடைய வாழ்க்கையிலே விசுவாச ஓட்டத்திலே வெற்றியை காண முடியவில்லை. தேவன் சொன்னார், அவன் விழுந்து கிடக்கிறான். ஆண்டவரே, ஏன் இந்த தோல்விகள்? எங்கள் ஜனங்கள் என்ன சொல்லுவார்கள்? எங்களை பார்த்து சொல்லக்கூடிய காரியம் என்ன? அவன் சொல்லுகிறதை குறித்து நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஆண்டவரே, அந்நிய தேசத்தார், புறஜாதி மக்கள் எங்களை பற்றி என்ன சொல்லுவார்கள்? யோசுவாவின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 6-7 வாசித்தோமானால், அப்பொழுது யோசுவா தன் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு அவனும் இஸ்ரவேல் மூப்பரும் சாயங்காலம் மட்டும் கர்த்தரின் பெட்டிக்கு முன்பாக முகம்புறம் விழுந்து தங்கள் தலைகளின் மேல் புழுதியை போட்டுக் கொண்டு கிடந்தார்கள். யோசுவா, கர்த்தராய் ஆண்டவரே, இவங்களை அழிக்கும்படி எமோரியரே கையில் ஒப்பு கொடுப்பதற்காகவா தேவரீர் இந்த ஜனத்தை யோர்தானை கடக்க பண்ணினீர்? நாங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் மன திருப்தியாக இருந்து விட்டோமானால் நலமாய் இருக்குமே என்று சொன்னார்கள். என் அருமையான தேவப்பிள்ளையே, இது யோசுவாவின் ஒரு அறிக்கையாக இருக்கிறதை பார்க்கிறோம். அவன் சொல்லுகிறான், இந்த அந்நிய தேசத்தார் எங்களை பற்றி என்ன சொல்லுவார்கள்? உம்முடைய வல்லமை எங்கே? உம்முடைய கிருபை எங்கே? ஆண்டவரே, நீர் எங்கள் மேல் வைத்திருக்கும் தயவு எங்கே? புறஜாதிகளை பார்த்து கேவலமாய் நினைப்பார்களே, இப்படிப்பட்ட நிலைமை வந்து விட்டதே என்று சொல்லி அவன் விழுந்து கிடக்கிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவப்பிள்ளை, நாம் செய்கிற சில தவறான பொருள்கள் மூலமாய் பாவங்கள் நிமித்தமாக நம்முடைய ஜீவியத்தில் சில நஷ்டங்களை அனுமதிக்கிறோம். இந்த காலவேளையில் சொல்லுவோம், கர்த்தாவே, என்னை முற்றிலுமாய் மாற்றும். ஏனென்றால் உடைய வாழ்க்கையை தேவனுடைய வெற்றியோடு கானானுக்கு நேராக கொண்டு செல்ல விரும்புகிறார். கர்த்தருடைய வருகை மிக சமயம், மறந்து விடாதே. அவருடைய வருகையிலே நீ நான் நிற்க வேண்டும். அருமையான தேவப்பிள்ளை, இத்தனை வருஷம் நீ வாழ்ந்தும் கூட தேவனுடைய சமூகத்துக்கு போகாமல் நம்முடைய ரகசிய பாவங்கள் நம்மை தடுக்குமானால், இன்றைக்கு சொல்லுவோம், கர்த்தாவை உமக்கு விருப்பம் இல்லாத எதையுமே எடுத்து விடு. இந்த உலகம் நமக்கு வேண்டாம். அப்படி இருக்கும் பொழுதுதான் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிற ஒரு செய்தியை கேட்க நாம் ஆசைப்படுகிறோம். வேதம் சொல்லுகிறது, 8ஆம் அதிகாரம் 8வது வசனம் 9வது வசனத்தை வாசிப்போமானால், நீங்கள் பட்டணத்தை பிடிக்கும் போது அதை தீ கொளுத்தி போடுங்கள், கர்த்தருடைய சொற்படி செய்யுங்கள் என்று சொல்லி அவர்களை அனுப்பினான். கர்த்தருடைய சொற்படி நீ செய்வாயானால் இந்த 2022 நீ ஒரு வெற்றியோடு வாழ முடியும். தேவனுடைய பிள்ளை, வெற்றி என்பது தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசித்து அந்த வார்த்தையில் நிலைத்திருக்கிற அனுபவம் நமக்கு இருக்குமானால், இந்த வருஷத்திலே நீ காணப்போகிற அநேக அற்புதங்களை நீ பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்கிறார். அருமையான தேவ பிள்ளையே, பழைய காலத்தில் ஒரு வேளை நானும் நீங்களும் கடந்த கால தோல்விகளோடு கூட நம்முடைய மனதை ஆழமாக பதிந்திருந்திருக்க கூடும். ஆனாலும் நாம் சோர்ந்து போய் இந்த வருஷத்தை எப்படி நடத்துவேன் என்று சொல்லி நீ ஒருவேளை நினைத்து வந்திருக்க கூடும் தேவ பிள்ளையே. ஆனால் மறந்துவிடக் கூடாது, நம்மை நடத்தும் தேவன் நம்மை வெட்கப்படுத்த மாட்டார். நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே கர்த்தர் வர விரும்புகிறார்.
அருமையான தெய்வ பிள்ளையே, கடந்த காலத்தின் தோல்விகள் உன் வாழ்க்கையில் வேதனை கொடுத்திருந்தாலும் கூட பயப்படாதே. இன்றைக்கு முற்றிலுமாய் கர்த்தர் சொல்லுபடி செய்வாயானால், நாம் கேட்ட வசனத்திற்காக கர்த்தர் சொல்லுபடி நடக்குவாயானால், இந்த 2022 உன்னை வெற்றியை காண செய்கிற தேவனாகிய கர்த்தர். ஆகவே அந்த தேவனாகிய கர்த்தரை நாம் அறிந்திருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. ஆகவேதான் அவன் சொன்னான் 8ஆம் அதிகாரம் 1 வசனத்துல, அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. ஏன்? அவனுக்கு ஒரு பயம் இருந்தது. ஏற்கனவே பார்த்து ஒரு பெரிய வெற்றியை பெற்றதான அந்த சந்தோஷத்திலே வந்ததான இந்த யோசுவா ஒரு சிறிய பட்டணமாகிய ஆயின் மேல் தோல்வியை கண்டான். இஸ்ரவேல் ஜனங்கள் பட்டு விழுந்தார்கள். அது அவனுக்கு ஒரு வேதனை கொடுத்தபடினாலே வேதம் சொல்லுகிறான், உடைந்து போய் நம்பிக்கையற்றதான ஒரு தோல்வியோடு இருந்த யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நம்பிக்கை கொடுக்கிற வார்த்தை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? யோசுவாவை பார்த்து, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. அருமையான தேவப்பிள்ளையே, கடந்த வருஷத்தின் தோல்விகள் ஒருவனுடைய வாழ்க்கையில் ஆழமாக பதிந்திருந்திருக்க கூடும். ஆனால் பயப்படாதே, மீண்டும் அவனை தட்டி எழுப்பினார். எழுந்திரு, உனக்கு ஒரு காரியத்தை கர்த்தர் வைத்திருக்க என்று சொன்னார். நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்று சொன்னார். அருமையான தேவப்பிள்ளையே, அந்த வார்த்தை தான் இன்றைக்கு நமக்கு தருகிறார். நீ சோர்ந்து போகாதே, நீ கலங்கி போய் விடாதே. ஏனென்றால் உன் வாழ்க்கையிலே வீழ்ச்சியை மீண்டும் ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுக்க தேவனுடைய கரம் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை பார்த்து சொன்னார், யோசுவாவே, ஏன் பயப்படுகிறாய்? நான் கொடுத்த வாக்குத்தத்தம் ஒரு நாளும் மாறுவதில்லை. நான் சொன்ன வார்த்தை நிச்சயம் நிறைவேறும் என்று அவனுக்கு சொல்லுவதை குறித்து வாசிக்கிறோம். அருமையான தேவப்பிள்ளை, இந்த காலவேளையில நாம் கடந்து வந்ததான எல்லா பாதையிலும் ஒருவேளை வெற்றி இல்லாமல் தோல்வியோடு வேதனையோடு வந்திருப்பாயினும், இந்த வருஷம் கர்த்தருக்கு சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நீ கலங்காதே, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று கர்த்தர் சொன்னார். அருமையான தேவப்பிள்ளையே, இன்றைக்கு தெய்வம் நம்மோடு கூட இருப்பதை நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்வாராக. நாம் வாசித்தோமானால் ஆதியாகமம் 26-24 வாசிக்கும் பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் ஈசாக்கை சந்தித்து சொன்னார், பயப்படாதே என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை அவனோடு கூட பேசுகிறார். நான் ஆபிரகாமின் தேவனாகிய கர்த்தர் என்று அவனுக்கு தன்னை முற்றிலுமாய் அறிமுகப்படுத்தி சொல்லுகிறார். பயப்படாதே, உனக்கு நான் நீரூற்றை திறந்து கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவ ஜனமே, கர்த்தர் பேசுகிற ஒவ்வொரு நிமிஷமும் நம்முடைய ஆசீர்வாதத்தை நோக்கித்தான் நாம் போய்கொண்டிருக்கிறோம். ஆகவேதான் கர்த்தர் சொன்னார், உபாகமத்தின் புத்தகம் 31ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசித்தோமானால், நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள். அல்லேலூயா. நாம் எப்பொழுதெல்லாம் சோர்ந்து போகிறோமோ அன்றைக்கெல்லாம் தேவன் நம்மோடு கூட பேசுகிறார். வேத வசனத்தின் மூலமாய், தீர்க்க தரிசனங்கள் மூலமாக, தேவனுடைய பிள்ளைகள் மூலமாக, தேவனுடைய ஐக்கியத்தின் மூலமாக தேவன் நம்மோடு பேசி நம்முடைய சோர்வுகளை மாற்றுகிறவர். இந்த காலவேளையிலே கர்த்தாவே, நீர் எங்களை தெரிந்து கொண்டதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் பலம் கொண்டு திடமனதாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் சத்துரு வருகிற ஒவ்வொரு போராட்டங்களையும் நாங்கள் ஜெயிக்கக்கூடிய வல்லமை நீர் எங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்ல வேண்டும். கர்த்தராகிய ஆண்டவரை தேற்றினார். அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. ஏன்? கர்த்தர் அதற்கான ஆலோசனை கர்த்தர் கொடுக்க விரும்பினார். அருமையான தெய்வ ஜனமே, இன்றைக்கு நீ நானும் ஒருவேளை நடக்கிற சம்பவங்களை பார்க்கும் பொழுது, இந்த வருஷத்தின் ஆரம்பத்தில் நாம் பார்க்கும் பொழுது சபைகள் மூடப்படுகிறது, அநேக விதமான கொள்ளை நோய்கள் ஜனங்களை பயப்படுத்துகிறதான அநேக சம்பவங்கள் வந்தாலும் கூட நீ நானும் கலங்க வேண்டாம். ஏனென்றால் தேவன் நம்முடைய தோல்விகளை வெற்றியாய் மாற்றி கொடுக்கிற தேவன் நம்மோடு கூட உண்டு. அப்படிப்பட்ட தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே நானும் நீங்களும் தேவனை அறிந்து ஆராதிக்க கர்த்தர் கிருபை செய்கிறார். ஆகவேதான் தேவனுடைய பிள்ளையே, நீங்கள் பலம் கொண்டு திடமனதாய் இருக்க வேண்டும். நம்முடைய மனதிலே தேவன் ஒருவர் உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. உபாகமத்தின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசித்தோமானால், இதோ உன் தேவனாகிய கர்த்தர் அந்த தேசத்தை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். உன் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ போய் அது சுதந்தரித்துக்கொள், பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்றார். அருமையான தெய்வ பிள்ளையே, நாம் சுதந்தரிக்க போகிறதான இந்த வருஷத்துல நாம் அடைய போகிற அநேக ஆசீர்வாதங்களை இன்றைக்கு ஒருவேளை சத்துரு நம்முடைய தோல்வி நிமித்தமாக நம்மை துவண்டு போக செய்திருந்தாலும் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ உன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் தாம் சொன்னபடியே
உன்னை அந்த தேசத்திலே கர்த்தர் கொண்டு வந்த இந்த வருஷத்திலே கர்த்தர் உன்னை வைத்திருக்கிறார். அருமையான தெய்வ பிள்ளையை, பயப்படாது. என்றால் தேவனாய கர்த்தருக்கு எல்லாம் தெரியும். அவர் எல்லாவற்றையும் அறிந்து நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆகவே தான் நாம் பார்க்கும் பொழுது வேதத்திலே தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், யோசுவாவே நீ பயப்படாதே, யோசுவாவே நீ கலங்காதே, யோசுவாவே நீ திகையாதே. ஏனென்றால் நான் உன்னை நடத்தி செல்லுகிற தேவனாய் கர்த்தர், உன்னை வலகரம் பிடித்த நான், உன் கரத்தை ஆசீர்வதித்த நான், உன்னை மகிமைப்படுத்தும்படியாய் என் கரத்தின் கீழாய் உன்னை வைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொன்னார். கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை நாம் நினைவு கூறுவோம் தேவ பிள்ளையே. ஆகவே தான் கர்த்தர் சொன்னார், அவன் தேவ ஆலோசனை பெற்றுக் கொண்டான். இந்த இடத்திலே தேவன் அவனோடு கூட சொல்லுகிற காரியம் என்ன? 2ஆம் வசனத்தை வாசித்தோமானால், நீங்கள் எரிகோவுக்கும் அதன் ராஜாவுக்கும் செய்தது போல ஆய்க்கும் அதன் ராஜாவுக்கும் செய்ய கடவாய். அதில் கொள்ளையற்ற பொருள்களையும் மிருக ஜீவன்களையும் உங்களுக்கு கொள்ளையாக எடுத்துக்கொள்ளலாம். பட்டணத்துக்கு பின்னாலே பதிவிடை வை என்றார். அருமையான தெய்வ பிள்ளையே, இங்கு தேவன் அவனுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். நீ இந்த பட்டணத்தை ஜெயிக்க வேண்டுமானால் உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பதிவிடை ஜெபம் இருக்க வேண்டும். கர்த்தராகிய ஆண்டவரை பார்த்து சொன்னார், நீ இந்த பட்டணத்துக்கு பின்னாக இதில் வெற்றியை நீ காண வேண்டுமானால், தேவனுடைய பிள்ளையை இந்த வருஷத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் அநேக நன்மைகளை அடைய வேண்டுமானால் உனக்கு ஒரு பதிவிடை தேவை. பதிவிடை என்று சொல்லுவோமானால் அது தேவன் நமக்கு வைத்திருக்கிற ரகசியமான ஒரு திட்டங்கள். தேவனுடைய பிள்ளை ஒரு ஜெப வாழ்க்கையை கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ரகசியமாய் எதிரியை தாக்கும் திட்டம் ஒன்றை கர்த்தர் அவனுக்கு அறிவித்தார். அல்லேலூயா. என்றால் சாத்தானுக்கு பதிவிடையை குறித்து அவனுக்கு தெரியாது. நீ இரவு பகலாய் தேவனுடைய சமூகத்தில் உட்கார்ந்து நீ அழுது ஜெபிக்கும் பொழுது தேவனாய் கர்த்தர் நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஒவ்வொரு காரியத்துக்கும் ஜெபித்து ஜெபித்து நீ முன்னேற வேண்டும். உன் சுய புத்தின் மேல் சாயக்கூடாது, உன் எண்ணத்தின் மேல் சாயக்கூடாது, உலக காரியத்தை கண்டு போகக்கூடாது. கர்த்தாவே நீர் எங்களுக்கு ஆலோசனை கொடும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு மாதம் தேவனோடு கூட இணைந்திருப்பாயானால் இந்த வருஷத்திலே கர்த்தர் உன்னை வெற்றியோடு வாழ கர்த்தர் உதவி செய்கிறார். அருமையான தேவ வேதம் சொல்லுகிறது, நீங்கள் புறாவை போல் கவலற்றவர்களாயும் பாம்பை போல் வினாவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். எதிரிகள் எப்படி வருவான்னு நமக்கு தெரியாது. ஆனால் தேவனாய் கர்த்தர் நமக்கு ஆலோசனை பிரகாரமாய் காரியங்களை வெளிப்படுத்துவார். நீ பதிவிடை ஜெபத்தை வைத்து இரவு பகலாய் தேவனோடு கூட உறவாடுவாயனால், இரவு பகலாய் தேவனுக்கு முன்பாக நிற்பாயனால், இதோ எலியா சொல்வது போல நான் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவன், இரவும் பகலும் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற அனுபவம் இந்த வருஷத்தில் நம்முடைய சபைக்கு தேவை. தேவனுக்கு முன்பாக நிற்கிற அனுபவம் வேண்டும் என்றால் வெளிப்பாடுகள் ஜெபத்தின் மூலமாக கர்த்தர் தருவார். அருமையான தேவப்பிள்ளை, வேதம் சொல்லுகிறது, பிசாசு அவன் எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி அவன் சுற்றித் திரிகிறபடியினாலே நானும் நீங்களும் ஒரு தனி மனிதனோ ஒரு குடும்பமோ ஒரு சபையோ தேவ சமூகத்தில் காத்திருந்து ஆலோசனை பெற வேண்டும். இந்த ஆலோசனை மூலமாக தேவனாய் கர்த்தர் நமக்கு வெளிப்பாட்டை கொடுக்கிறார். அதில் நீங்கள் 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசித்த பொழுது வேதம் சொல்லுகிறது, இதோ அந்த ராஜா, அந்த பட்டணத்தின் ராஜாவுக்கு இந்த பதிவிடையை குறித்து தெரியாது. ஆயின் ராஜா அதை கண்டபோது அவனும் பட்டணத்தின் மனுஷராகிய அவனுடைய சகல ஜனங்களும் தீவிரித்து அதிகாலமே குறித்து வேளையில் இஸ்ரவேலுக்கு எதிரே யுத்தம் பண்ண சமமான வெளிக்கு நேராக புறப்பட்டார்கள். பட்டணத்துக்கு பின்னாலே தனக்கு பதிவிடை வைத்திருக்கிறதை அவன் அறியாதிருந்தான். அருமையான தேவப்பிள்ளை, தேவன் செய்கிற காரியத்தை சாத்தானால் புரிந்து கொள்ள முடியாது. அருமையான தேவ ஜனமே, மறந்து விடாதே, தேவ திட்டத்தை சாத்தான் அறிந்து கொள்ள முடியாது என்று வாசிக்கிறோம். இதோ இந்த பட்டணத்துக்கு பின்னாக ஒரு பதிவிடை இருப்பதை அவன் அறிந்து கொள்ளவில்லை. அருமையான தேவப்பிள்ளையே, கர்த்தராகிய ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்கு நேராக வழிவடித்து வரும் பொழுது அங்கே அவளுக்கு முன்பாக ஒரு செங்கடல் இருந்தது. இந்த செங்கடல் அவரை அமிழ்த்து ஒருவரை அழித்து விடும் என்று சொல்லி பார்வோன் நினைத்திருக்க கூடும். ஆனால் அருமையான தேவப்பிள்ளையே, அந்த செங்கடலுக்குள்ளாக யாரும் அறியாத ஒரு புதிய வழியை கர்த்தர் திறந்து கொடுத்தார். அந்த வழியின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து வந்தார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஒரு வெட்டாந்தரை உருவாக்குற தேவன் நம்மோடு கூட உண்டு. அருமையான தேவப்பிள்ளையே, சாத்தானின் திட்டங்களும் சாத்தான் எடுக்கிற காரியமோ தேவ திட்டத்தை அறிந்து கொள்ள முடியாது. உனக்காக கர்த்தர் பல திட்டங்களை வைத்திருக்கிறார், பல ஆசீர்வாதத்தின் வழிகளை திறந்து கொடுத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, இரவு பகலாக தேவ சமூகத்தில் இந்த வருஷத்தில் முழங்கால் படியிட்டு தேவனோடு உறவாடுகிற அனுபவம் இருக்க வேண்டும். ஒரு வெளிப்பாடு இல்லாத கிறிஸ்தவனாக இன்றைக்கு வாழக்கூடாது. கர்த்தாவே, நீரை தெரிந்து கொடுத்த தேவனாகிய கர்த்தர், நீர் எங்களுக்கு நன்மை செய்கிறபடினாலே நாங்களும் ஆராதிக்க எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்க வேண்டும். கர்த்தராகிய ஆண்டவர் சொன்னார், யோசுவாவே பயப்படாதே,
விடாதே. இதோ ஒரு பதிவிடை வை, இதோ ஒரு ரகசிய கூட்டத்தை வை. அவர்கள் ஜெபிக்க வேண்டும். இன்றைக்கு இந்த வருஷத்திலே உன் குடும்பம் வெற்றியடைய வேண்டும், உன் பிள்ளைகள் வெற்றியடைய வேண்டும், உன் வாழ்க்கையிலும் வியாபாரத்திலே என் தேவன் கிரியை செய்ய வேண்டுமானால் தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், ஜெபிக்கிற அனுபவம் இருக்க வேண்டும். இரவு பகலாக அதிகாலையில் எழுந்து தேவனோடு உறவாடுகிற அனுபவம் இருக்குமானால் நாம் இந்த உலகத்தில் வெற்றியை காண கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அருமையான தேவப்பிள்ளையே, நம்முடைய ஜெப வாழ்க்கையை கர்த்தர் எழுப்பித் தர விரும்புகிறார். ஆகவேதான் வேதம் சொல்லுகிற தேவப்பிள்ளையே, இந்த ஜெபத்தை நாம் இரவு பகலாக எடுக்க வேண்டும். 26வது வசனத்தை வாசித்தோமானால், ஆயின் குடிகள் எல்லாம் சங்கரித்து தீரு மற்றும் யோசுவா ஈட்டியை நீட்டிக் கொண்டிருந்த தன் கையை மடக்கவில்லை. அருமையான தெய்வ பிள்ளையே, யோசுவா தன் கையை மடக்கவில்லை, அவன் உயர்த்தி கொண்டே இருந்தான். ஹல்லேலூயா! எவ்வளவு நாட்கள், எவ்வளவு நேரம் என்று இல்லை, தேவனுக்கு விடுதலை கொடுக்கும் வரைக்கும் கரங்கள் கர்த்தருக்கு நேராக உயர்த்தப்பட வேண்டும். இதோ மோசே தன் கைகளை உயர்த்திருந்த பொழுது ஆரோனும் ஊரும் அவன் கையை தாங்கி பிடித்திருந்தார்கள். யோசுவா யுத்தத்தில் வெற்றி பெற்றான். அருமையான தேவப்பிள்ளையை மறந்து விடாதே. கர்த்தருடைய கரம் உயர்த்தப்படுவதற்கு நீ கர்த்தருக்கு நேராக உன் கரத்தை உயர்த்தி தேவனுடைய சமூகத்தில் எல்லாவற்றையும் கொடுப்பாய் என்று சொன்னார். இதோ யோசுவா தன் கரத்தை நீட்டி இருந்தபடினாலே தேவனாய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தார். பட்டணத்தார் முறிந்தோடினார்கள். அருமையான தேவப்பிள்ளையே, இன்றைக்கு நானும் நீங்களும் நம்முடைய ஜெப வாழ்க்கை எப்படி இருக்கிறது? இந்த நாட்களில் பதிவடை இருந்து ரகசியமாக தேவனோடு அந்தரங்கத்தில் ஜெபிக்கிற ஜெபம் நமக்கு எவ்வளவு தூரம் வெற்றியை கொண்டு வருவதை பார்ப்போம். இந்த வருஷம் கர்த்தர் நமக்கு நன்மை செய்வார். பயப்பட வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். நானும் நீங்களும் ஒருவேளை கடந்த கால தோல்வியை நினைத்து, கடந்த காலத்தில் காணப்பட்ட தோல்வியில் நினைத்து நாம் ஒருவேளை சோர்ந்து போக வேண்டாம். இந்த வருஷம் கர்த்தனுக்கு வெற்றியை தருவார். இந்த வருஷம் உன்னை கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். இந்த வருஷம் உனக்கு சகல நன்மையும் தேடி வரும். ஆகவேதான் கர்த்தர் சொன்னார், யோசுவாவே நீ எழுந்திரு, பயப்படாதே என்று. அருமையான தேவப்பிள்ளை, இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை நமக்கு உண்டா? நாம் தேவனுடைய சமூகத்தில் ஜெபிக்கிற அனுபவம் இன்றைக்கு பெற்றுக்கொள்வோம். ஆண்டவரே, இரவு பகலாக காத்திருந்து உம்முடைய சமூகத்தில் நாங்கள் கேட்க எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேட்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அருமையான தேவப்பிள்ளையே, இன்றைக்கு நம்முடைய நிலைமை என்ன? தோல்விகளை கண்டு சோர்ந்து இருக்கிறோமா? ஞாயிற்றுக்கிழமை வந்து கர்த்தரை ஆராதிக்கக்கூடிய இந்த நிலைமையில நாம் சோர்ந்து போயிருப்போமானால் கர்த்தராய் ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ சாத்தானை எதிர்க்கக்கூடிய ஒரு ரகசிய திட்டம் தான் ஜெபம். தேவனை எதிர்க்க, தேவனோடு கூட நின்று தேவனோடு கூட எதிலும் ஜெயிக்கக்கூடிய ஒரு வல்லமை கர்த்தர் நமக்கு தருவானால் நாம் ஜெபத்திலே முன்னேற வேண்டும். நாம் வேத வாசிப்பிலே முன்னேற வேண்டும். தேவனுடைய ஐக்கியத்திலே முன்னேற வேண்டும். தேவனோடு கூட இருக்கிற ஒரு அனுபவம் இருக்க வேண்டும். இந்த திட்டத்தை தேவனுக்கு கற்றுக் கொடுத்தார். பதிவிடை வை, அங்கே நான் இறங்கி வருவேன். தேவனுடைய பிள்ளையை, கர்த்தருடைய பிள்ளைகள் ஜெபிக்க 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 எப்படிப்பட்ட சாத்தானின் சூழ்ச்சிகளையும் கர்த்தர் முறியடிப்பார். ஆகவே அந்த நம்பிக்கையோடு தான் தேவனுடைய பிள்ளை இன்றைக்கு நாம் கர்த்தரை ஆராதிக்கிறோம். ஆகவே அந்த இடத்துல ஒரு பெரிய வெற்றியை பெற்றான். ஆயின் பட்டணத்திலே அநேகர் வெட்டி வீழ்த்தப்பட்டார்கள். ஆயின் பட்டணத்தை கர்த்தர் சுட்டரித்தார். அருமையான தேவ ஜனமே, கர்த்தராய் ஆண்டவனுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் அதுதான். நம்முடைய வாழ்க்கையில ஜெபம் எழும்பட்டும், ஜெப தீபம் எழும்பட்டும், ரகசியமாய் ஜெபிக்கிற அனுபவம் இருக்கட்டும். ஜெப வீரர்கள் எழும்பும் பொழுது தேவன் நமக்கு வெற்றியை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்வாராக. அருமையான தேவப்பிள்ளையே, அவன் அதற்கு பிற்பாடு நாம் பார்த்தோமானால் அவன் தேவனுக்கு என்று ஒரு பலிபீடத்தை கட்டினான். அல்லேலூயா! தேவனுடைய பிள்ளை, வேதம் சொல்லுகிறது 30ஆம் வசனத்தை வாசித்தோமானால், அப்பொழுது யோசுவா கர்த்தரின் தாசனாகிய மோசே இஸ்ரவேல் புத்திரருக்கு கட்டளையிட்டபடியும் மோசே நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறதையும் ஏபால் பர்வதத்தில் இஸ்ரவேலின் தேவனாய கர்த்தருக்கு இருப்பாயுதம் படாத முழு கற்களால் ஒரு பலிபீடத்தை கட்டினான். தேவனுடைய பிள்ளையை கர்த்தருக்கு நன்றி சொல்லக்கூடிய இடத்திலே அவன் வருகிறான். இன்றைக்கு கர்த்தருக்கு செய்த வெற்றிகளையும் கர்த்தர் கொடுக்க போகிற ஆசீர்வாதம் நினைவு கூர்ந்து கர்த்தரை துதிக்க பழகு. ஒரு வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணு. அவன் பலிபீடத்தை கட்டி நியாயப்பிரமாணத்தை வாசித்தான். தேவனுடைய உடன்படிக்கைக்கு அவன் உட்பட்டு நடந்தான். தேவனுடைய பிள்ளையை வெற்றி உனக்கு உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த கால வெளியிலே கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட பேசின ஜீவ வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆலோசனையை பெற்றுக்கொள். தேவனுக்கு பலி செலுத்த கற்றுக்கொள். தேவனுக்கு முன்பாக நம்மை முற்றிலுமாய் தாழ்த்த கற்றுக்கொள்வோம். அப்பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். என் அருமையான தேவப்பிள்ளையே, இன்றைக்கு நன்றி உள்ள இருதயத்தோடு கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். கடந்த வருஷம் முழுவதும் நம்மை பாதுகாத்த தேவன் இந்த வருஷம் நம்மை பாதுகாத்து நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகவே அந்த நம்பிக்கையோடு கர்த்தாவே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் என்று சொல்லுவோம். தேவன் நம்மை நடத்த அவர் வல்லவராக இருக்கிற மாத்திரமல்ல, இந்த வருஷம் முழுவதும் உனக்கு ஒரு வெற்றியின்
ஒரு சத்தத்தை கர்த்தர் உதவி செய்வார், கேட்க உதவி செய்வார். ஆகவே நாம் தேவனுடைய சமூகத்தில் கேட்போம். தேவன் நம்மை ஆசீர்வதித்து உன் எல்லைகளை விரிவாக்கும் தேவன் நம்மோடு கூட உண்டு. ஆகவே நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். தேவன் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக. எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, இந்த அருமையான காலை ஆராதனைக்காய் உமக்கு நன்றி கர்த்தாவே. பல பலவீனங்கள் இருந்தாலும் குறைகள் இருந்தாலும் நீர் எங்களை மன்னித்து கர்த்தாவே எங்கள் தோல்விகளை வெற்றியாய் மாற்றி கொடுப்பீராக. நாங்கள் கடந்து வந்த பாதைகள் வேதனைக்குரியதாக இருந்ததையா, ஆனாலும் என் தேவன் இந்த வருஷத்துல எங்களோடு கூட இருப்பேன் என்று நீ வாக்குத்தத்தம் கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆசீர்வதியை மகிமைப்படுத்தும் ஐயா. கடந்து போகிற நம்முடைய பிள்ளைகளோடு சமூகம் இருக்கட்டும் சுவாமி. ஆலயத்தில் என் தேவனுடைய மகிமை வெளிப்பட என் தேவன் இறங்கி வந்ததுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தும், பாதுகாத்தலும், தேவைகளை சந்திங்க. வேலை ஸ்தலத்திலே, இருக்கிடத்திலே, குடும்பங்களிலே, வீதிகளிலே உடைய பிள்ளைகள் சாட்சிகளாய் மாற உதவிச்சுமாய் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தும், பாதுகாத்தலும். இயேசு கிறிஸ்துவின் வளம் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே, ஆமென். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்வாராக, ஆமென்.